ஜாயின் வித் எக்கி. ஹாய் எக்கிரா, ஜாயின் பண்ணிட்டேன். ஏன் கன்ஃபியூஷன்? கொஞ்சம் மறந்துட்டேன். ஸோ இப்போது இந்த லாக்டவுனில் கொரோனாக்காக லாக்டவுன் போட்டிருக்காங்க. அந்த கொரோனாக்காக எப்படி நம்ம சேவ் பண்ணிக்கிறத நம்ம பார்க்கலாமா? இப்போது ஃபஸ்ட்டு வெத்தலை எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த பர்ஃபி, இது வந்து பர்ஃபி. இந்த பர்ஃபி எடுத்து இதில் போட்டுக்கிட்டு இதை மடித்து அப்படியே சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த த்ரோட்டில் இருக்கிற இன்ஃபெக்ஷன்லாம் போயிடும். அப்புறம் எதிர்ப்பு சக்தியும் வரும். ஓகேவா? சூப்பர். இப்போது செகண்ட் வந்து இந்த வெத்தலையே எடுத்து இந்த மிளகு பாருங்கள், இந்த மிளகு எடுத்து இப்படி போட்டு, இந்த மிளகு ரொம்ப காரமாக இருக்கும்ல, அதனால் இது வந்து தேன். இந்த தேன் எடுத்து போட்டுக்கிட்டு மடித்து அதுவும் சாப்பிட்லாம். இப்போது மூணாவது ட்ரிக் பார்க்கலாம். மூணாவது ட்ரிக் வந்து இது என்ன தெரியுங்களா? இது வந்து இஞ்சி எடுத்து கட் பண்ணிக்கிட்டேன். இப்போது அதை எடுத்து அரைக்கலாம், இடிக்கலாம். இப்போ இதை இடிச்சிட்டோமா? இப்போ ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஊற்றுக்குமா? இது தேன் எடுத்து ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக தேன் எடுத்து ஊற்றிக்கிட்டு இந்த தேனை எடுத்தாச்சா? இப்போது இந்த இஞ்சி எடுத்து இதை நல்லா புழிஞ்சிக்கலாம். கொஞ்சமாக புழிஞ்சிக்கிட்டு இப்போ இதை சாப்பிட்லாம். வாவ்! கொஞ்சம் காரமாகவும் இருக்குது, கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் இருக்குது. அது சேர்த்தா ரெண்டுமே நல்லா தான் இருக்குது. இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது வந்து வாட்டர். இது வந்து ஹெர்பல் வாட்டர்னு சொல்லுவாங்க. இது எப்படி மேக் பண்ணோன்னா, இது வந்து பட்டை மாதிரி இருக்கும், ஆனால் பட்டை இல்லை. இதை வச்சு பாயில் பண்ணி இது வந்து மேக் பண்ணது. ஸோ இப்போ எல்லாருமே வெயில் சீசனில் வந்து எல்லாருமே ஐஸ் வாட்ரு, ஜூஸு, அப்புறம் ஐஸ்கிரீமு அதெல்லாம் சாப்பிட்றோம். அது மாதிரிலாம் சாப்பிடாதீங்க. அப்போ கொரோனா ஒரு இது ஜுரம் ஏதாச்சும் வந்துடும். நீங்கள் வந்து பாயில் அதாவது வாட்டரை வந்து பாயில் பண்ணி குடிங்க. அது வந்து ரொம்ப நல்லது. அப்புறம் வேறு என்னம்மா? இப்போது நம்ம விபிஎஸ் பற்றி பார்க்க போகிறோம். விபிஎஸ்னால் என்ன? வெர்ச்சுவல் பைபிள் ஸ்கூல். விபிஎஸ் என்ன நடத்துவாங்க தெரியுமா? பாட்டு நடத்துவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, ஸ்கிரிப்டெலாம் நடக்கும், பப்பட் ஷோ நடக்கும். அப்புறம் வேறு என்ன நடக்கும்? அம்மா வேறு என்னம்மா நடக்கும்? ஜூடா வருவாங்க. நான் போன வருஷமே அதை பார்த்தேன், செம்மையாக இருந்தது. நாளைக்குலேருந்து நீங்களும் பாருங்கள். 10 days அது நடக்கும். காலையில் 10 o'clock to 2 o'clock. ஓகேவா? 2 hours நீங்கள் ஜாலியாக பாருங்கள். இது வந்து எந்த டிவியில் வருமா, ஃபோனில் வருமானா? ரெண்டுத்துலேயும் வரும். நீங்கள் வந்து டிவியில் வந்து எல்லா சேனல்லையும் வரும்னா இல்லை, கம்ஃபர்டர் டிவி, அப்புறம் ஏஞ்சல் டிவியில் வரும். ஓகே, பாய். ஐயோ ஒன்று மறந்துட்டேன். இப்போ கொரோனாவுக்கு மாஸ்க் போடுறோம், கை கழுவுறோம். ஆனால் நீங்கள் ஒழுங்காக மாஸ்க் போடுறீங்களா? ஒழுங்காக கை கழுவுறீங்களா? எப்படி மாஸ்க் போடுறத சொல்லித்தரேன். மாஸ்க் நீங்கள் இதை மூக்குலேருந்து இங்கே வரைக்கும் போட்டுக்கணும். நம்ம என்ன பெரிய தப்பு பண்ணுறோம் தெரியுங்களா? யாராச்சும் கிட்ட வரும்போது மாஸ்க்கு கேட்டுறோம். ஏன்னா எங்கள் அம்மா கூட அப்படி தான் பண்ணுவாங்க. மூச்சு வாங்க முடியல நடந்து போவாங்க. அப்புறம் கடைக்கு போன பிறகு அது கட்டிட்டு பேசுவாங்க. அதுதான் நம்ம பெரிய தப்பாக பண்ணுறோம். இப்போ வந்து சோப்பு சானிடைசர் போட்டால் ஜெர்ம்ஸ்லாம் போயிடும்னா
அதெல்லாம் இல்லை. நீங்கள் சோப்பா இல்லைன்னா ஹேண்ட் வாஷா அதை போட்டு நல்லா ஒரு 20 செகண்ட்ஸ் ஆச்சு கழுவிட்டு அப்புறம் நீங்கள் நீட்டாக போகணும். கால் கை கழுவணும். அப்புறம் வெளியிலேருந்து வந்த பிறகு நீங்கள் வந்து ஆவி பிடிக்கணும். அப்போ வந்து அந்த ஜேர்ம்ஸ் எல்லாம் அந்த தொண்டை வழியாக இருக்கிற ஜேர்ம்ஸ் எல்லாம் போயிடும். ஸோ பாய்.